ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் 7 to 8 டேஸாக வந்து மெயின் வீடியோ எந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணலை. பிகாஸ் என்னோட ஹெல்த் கண்டிஷன், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 நாளாக வந்து எனக்கு கோல்டு ஃபீவர்லாம் இருந்துச்சு. அண்ட் ஹெவி ஃபீவர், கிட்டத்தட்ட 102 டிகிரி குளிர் காய்ச்சல்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கப்புறம் காய்ச்சல் போனதுக்கப்புறம் மறுபடியும் சளி வந்துருச்சு. அண்ட் இப்போ வந்து சளியோட நான் குரல் மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருப்பேன். இதையே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், வியூஸ் வரலன்னு சொல்லி இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பட் ரியாலிட்டி இந்த வீடியோவும் ஒரு 30-40 வியூஸ் தான் வந்து போகும், அதுக்கு மேலே வந்து போகாது. நான் ஏன் அப்லோட் பண்ணுறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளுக்கு மேலே வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. நம்ம சேனலில் வியூஸ் ரெவன்யூ எல்லாமே வந்து அடி வாங்கிடுச்சு. இந்த வீடியோ போட்டு தான் வியூஸ் போகணும்னு அவசியம் கிடையாது, ஒரு சின்ன அப்டேட் தான். இன்னும் 2 நாளைக்கு வந்து நம்ம சேனல் வந்து வீடியோ வராது. மேபி ஒரு மண்டேலேருந்து நான் வீடியோ போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். ஏன்னா பிகாஸ் ஹெல்த் கண்டிஷன் வந்து கொஞ்சம் இப்போ வந்து பெட்டராக இருக்குது. திங்கக்கிழமையில செவ்வாய்க்கிழமை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது 102 டிகிரி இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் 2 இன்ஜெக்ஷன் பண்ணாங்க. அப்புறம் 98 டிகிரியாக வந்து வந்துருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் சளியும் வந்து இருமலும் அதிகமாக வந்து வர ஆரம்பிச்சிச்சு. நேற்று போய் டாக்டர்கிட்ட மறுபடியும் பார்த்தோம். மறுபடியும் வந்து 2 இன்ஜெக்ஷன் வந்து போட்டாங்க, டேப்லெட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இருமலும் சளி வந்து இருக்குது. ஃபீவர் வந்து லைட்டாக வந்து குறைஞ்சிருக்கு. அண்ட் டாக்டர் சொன்னதுக்கு இன்னொரு 1 or 2 டேஸ் வந்து இருக்கும், சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணிவிட்டு க்யூர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால் ஒரு சின்ன அப்டேட் தான் இந்த வீடியோ. ஸோ வெயிட் பண்ணுங்கள், இன்னும் 2 நாளில் வீடியோ வந்துடும்.